Hi, welcome back to another video. இது redmi 9a மாடல் poco C3 ரெண்டும் ஒன்று தான். இதில் என்ன பிரச்சனைனாக்கா டிஸ்பிளே வந்துட்டு ஒர்க் ஆகலை. புது டிஸ்பிளே போட்டு சேஞ்ச் பண்ணி பார்த்துட்டாங்க, அப்பயும் ஒர்க் ஆகலை. மொபைல் வந்துட்டு பேக்ரவுண்டில் நல்லாவே ஒர்க் ஆகுது, ஆனால் டிஸ்பிளே மட்டும் வரல. பேக்லைட் செக்ஷன் செக் பண்ணி பார்த்துட்டு அது நல்லா தான் இருக்குது. கிராஃபிக்ஸ் செக்ஷனில் எல்சிடி பயாஸ் லைன் தான் மிஸ்ஸிங். எல்சிடி கனெக்டருக்கு வரக்கூடிய டிஜிட்டல் சிக்னல் இன்புட் அவுட்புட் லைன் வந்துட்டு டேட்டா 1லேருந்து டேட்டா 3 வரைக்கும் பக்காவாக செக் பண்ணிட்டேன். எனக்கு வேல்யூஸ் கரெக்டாக காமிக்குது. கிளாக் லைன் அண்டு டேட்டா லைன் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அடுத்ததாக எல்சிடி கனெக்டருக்கு வரக்கூடிய +5 வோல்ட் -5 வோல்ட் அப்புறம் எல்சிடி ரீசெட் லைன் விபிஎஸ் லைன் எல்லாம் வருதான்னு சொல்லி போர்டை ஒன்ஸு ஃபிக்ஸ் பண்ணி மொபைல் ஆன் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். பவர் மேனேஜ்மெண்ட் யூனிட்லேருந்து வரக்கூடிய 1.8 வோல்ட் எனக்கு கரெக்டாக வருது. மற்றதெல்லாம் வந்துட்டு செக் பண்ணணும். அதுக்காக போர்டை திருப்பி வச்சுட்டு பேக் சைடில் வச்சு செக் பண்ணி பார்த்தேன். போர்டு டயக்னோஸ் பண்ணதில் எனக்கு வந்துட்டு -5 வோல்ட் வந்துட்டு மிஸ் ஆகுது. 1.8 வோல்ட்டு இது வந்துட்டு சிக்னல் வைஸாக ட்ரிகர் ஆகி தான் வரும். அதனால் நம்ம வந்துட்டு ஐசியை சேஞ்ச் பண்ணாமல் ஒரு டிவைடர் சர்க்கியூட் ஒன்று போட்டு அதுலேருந்து 1.8 வோல்ட் எடுத்து பைபாஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். கீழே அதுக்கான டயக்ராம் கொடுத்துருக்கேன். ஃபோன் டெக்னீஷியன் யாருன்னா பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு ஈஸியாக புரியும்படி இருக்கும். 10K ரெசிஸ்டர் 2 எடுத்து அதை சீரிஸ் லைனில் கனெக்ட் பண்ணி சென்டரில் இருந்துட்டு 1.8 வோல்ட்டை பிரித்து எடுக்கிறது தான் அந்த டிவைடர் சர்க்கியூட்டு. கிரவுண்ட் லைனை ஸ்க்ராட்ச் பண்ணிவிட்டு ரெசிஸ்டரோட ஒரு எண்டை அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு சென்டர்லேருந்து ஜம்பர் லைன் அடிச்சு எடுத்துகிட்டு போயிட்டு சிக்னல் லைன்ஸில் கனெக்ட் பண்ணிட்டேன். (1.8 வோல்ட் எனக்கு சிபியூவில் இன்புட் ஆகி எனக்கு அங்கே ப்ராசஸ் ஆகி -5 வோல்ட் எனக்கு அவுட்புட் வெளியில் வரும். இதனால் எனக்கு டிஸ்பிளே எடுக்கும். ஒன்ஸ் நான் யூவி க்ளூலாம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபுல்லாக அதை காய வச்சுட்டு ஃபோன் அசம்பிள் பண்ணி செக் பண்ணி பார்த்தா தெரியும். தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஸ்க்ரூஸ் எல்லாம் ப்ராப்பராக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு பேக் டோர் க்ளோஸ் பண்ணிவிட்டு எனக்கு ஆன் பண்ணி பார்த்தேன். மொபைல் ஓகே ஆகிடுச்சு. இது போல் உங்களுடைய மொபைலை சிறந்த முறையில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் பெஸ்ட் டைமிங்கில் பண்ணித்தரோம். தேங்க்யூ.